ஆட்டோ போகாதம்மா, வீட்டுக்கு போங்க. உள்ளே போகாதவங்க போய் மாட்டிக்கு பாருங்க. போங்க, இப்படி போங்க. எப்படி போவோம்? மேலே போயிட்டு பிடி மேலே போங்க. பைக் போகாது, நடந்து தான் போக முடியும் அந்த சைடில். அப்படியே சத்தியாமதியில் போயிட்டு இப்படி போயிட்டு வேணா அப்படி இரநூறு கேட்டுக்கு வந்து வரலாம். இது நம்ம பர்மனவர் பிஜி மண்டேரி ஒன்று வரலாம். ஒரு மணி நேரம் ஒட்டிச்சு எல்லாம் தண்ணி போயிடும். ஒரு மணி நேரம் ஒட்டிச்சுன்னா ட்ரைனேஜில் எல்லாமே போயிடும். இது லைன் மேலே ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வெளியே வருது. இந்த சைடில் கொட்டும் பாரு, இந்த சைடில் இந்த ஹோல்சேலெல்லாம் தண்ணி வரும். ஆமாம், அதில் நிற்கல, அவ்வளோதான். ஆற்றுல தண்ணியா?